ஹலோ கைஸ், இது பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து வாங்கின லைட்டு. இது பார்த்தீங்கன்னா சார்ஜர் பின் வந்து ப்ராப்ளம் ஆகிடுச்சு. கஸ்டமர் வெளியில் ஒரு 4 கடையில் கேட்டு பார்த்தாங்க, மாற்ற மாட்டேன்ட்டாங்க. நம்மள்ட்ட வந்துருச்சு. நான் பின்னை மட்டும் ரிமூவ் பண்ணி பின்னை மாற்றிட்டேன். இதை ஃபிட் பண்ணி இப்போ சார்ஜ் ஏறுதா இல்லையா நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா சப்போர்டு தனியாக கழட்டி அப்புறம் சால்டிங் வைக்கிற டைப் இந்த மாடலு. அதனால் நான் தனியாக ஈஸியாக கழட்டி ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் ரீசால்டிங் பண்ணுறதுக்கு இந்த லெட்டு மூலியமாக தான் நான் அந்த ப்ளஸ் மைனஸை ஒட்டி ஆகணும். பின்னு பார்த்தீங்கன்னா சால்டிங் வச்சாச்சு. இதில் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகிறதாவே செக் பண்ணி பார்த்துருவோம். இருந்த மாரி இதை ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகே, எல்இடி ஃபிட் பண்ணிவிட்டு பாக்ஸ் லாக் பண்ணிவிட்டு சார்ஜிங் போட்டு பார்க்குறேன் ஏறுதானே. சார்ஜிங் ஏறுது. சார்ஜர் பிடிக்கிட்டு லைட் நல்லா பவராக எரியுது.